ஹாய், வெல்கம் பேக் டு ஆர்ச்கான். நான் இன்ஜினியர் அருளானந்தம், சென்னையிலேருந்து. இன்றைக்கி நம்ம சென்னையில் வந்து ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் ஆன சைட்டில் டெரஸில் இருந்தால் இன்றைக்கி நம்ம வந்து ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ண போகிறோம். முக்கியமாக இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம பார்க்க போகிறது இந்த பெட்ரூமுக்காக நம்ம வந்து ஏசி பாயிண்ட்டு நம்ம விண்டோவுக்கு மேலே வந்து கொடுத்துருப்போம். அதில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா 2.5 இன்ச்சு பைப்பு இல்லை 3 இன்ச்சு பைப்பு வைப்பாங்க. நம்ம இந்த சைட்டில் பார்த்திங்கன்னா 3 இன்ச்சு பைப்பு தான் வச்சுருக்கோம். வாங்க, இதை நான் வந்து ஷோ பண்ணுறேன் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா தெரியும், 3 இன்ச்சு பைப் இருக்கும். வந்து ஒயிட் சிமெண்ட் போட்டு பேக்கிங் பண்ணியிருக்கோம். ஏசி பாயிண்ட் மாதிரி தான் இந்த டிஷ்ஷும். பெட்ரூமில் வர டிவி யூனிட்டுக்காக இந்த டிஷ்ஷு நம்ம இங்கே வச்சுருக்கோம். இதோட ஒயருக்காக நம்ம கீழே வந்து அந்த விண்டோ எங்கே வருதோ அதில் வந்து 1 இன்ச்சு பைப்பு வெளில தள்ளியிருப்போம். அதுலேருந்து இந்த ஒயர் கனெக்ஷன் இந்த டிஷ்ஷுக்காக இங்கே வந்துடும். இது வந்து இன்டர்நெட்டுக்காக இந்த 3 ஃப்ளாட்டுக்கும் நம்ம வந்து டெரஸில் வந்து கான்ட்ராக்ட் தள்ளியிருப்போம். டெரஸில் வச்சிருக்கக்கூடிய இன்டர்நெட்டுக்காக உள்ள ஜங்ஷன் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஜங்ஷன் பாக்ஸோட கனெக்ட் பண்ணி தான் உள்ளே எடுப்போம். லைக் பண்ணுங்கள்.